சிலர் காலையில் எந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா தொடர் தும்பல் இருக்கும். பார்த்தீங்கன்னா தும்பிகிட்டே இருப்பாங்க, அப்படி மூக்கில் தண்ணி வடியும், சில டைம் பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் பிச்சுக்கும், கண்ணெல்லாம் நீர் வடியும். இது என்ன காரணம்? நிறையா டஸ்ட் இருக்குது, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத டஸ்ட்லாம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம மூக்கில் சுவாசிக்கிறப்ப நம்ம மூக்கு அதை ஏற்றுக்கணும். இது நம்ம சுற்றுப்புறத்தில் உள்ளது தான், இதுக்கு நம்ம இதோட வாழ கற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்ச்சி நம்மளோட எதிர்ப்பு சக்தி மண்டலத்துக்கு வந்தால் தான் உணவுகளால் இந்த மாதிரி அலர்ஜி வர வாய்ப்பு இருக்குங்களா? அந்த நோயின் தாக்கத்தை குறைக்கிறதுக்கு நம்ம நல்லா காத்தோட்டமாக இருக்கிற இடத்துல வேலை செய்யணும். செல்ல பிராணிகளுக்கும் இந்த அலர்ஜிக்கும் சம்மந்தம் உண்டா? நான் ஃபார்மகலாஜிக்கல்னு சொல்லுவாங்க, அதாவது மருந்து இல்லாத சில சிகிச்சை. அப்படின்னா என்னென்னா, நம்மளோட நுரையீரலோட சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பண்ண வேண்டிய ஆத்திசூடி சமூக ஊடக தளத்திலிருந்து உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கி மிக ஒரு சிறப்பான நிகழ்ச்சிங்க. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் பிரபல நுரையீரல் மருத்துவர் டாக்டர் உமாசங்கர் அவங்க வந்திருக்காங்க. இவர் சென்னை மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் பட்டப்படிப்பு முடித்த பின்னர் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் எம்டி பொது மருத்துவத்தை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவத்தில் நுரையீரல் சார்ந்த துறையில் சிறப்பு மருத்துவராக தேர்ச்சி பெற்று கிட்டத்தட்ட கடந்த ஒரு 6-7 வருஷமாக பார்த்திங்கன்னா ஈரோட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவருடைய பணி ஒரு சிறப்பான பணின்னு சொல்லணும். என்னென்னு பார்த்திங்கன்னா, சமீபத்தில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், உலகம் முழுவதும் பெருந்தொற்றில் கடுமையாக உழைத்த டாக்டர்கள் மத்தியில் இவரும் ஒருவர். அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பல்வேறு நோயாளிகளுக்கு பல்வேறு வகையில் உதவி செய்து அவர்கள் உயிரை காப்பாற்றி ஒரு சிறப்பான சேவை செய்தார்னு தான் சொல்லணும். சார், அதுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லி இந்த நிகழ்ச்சி தொடங்குகிறோம். ஓகே சார், பொதுவாக நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் பல்வேறு வகையான விஷயங்கள் இருக்குது. ஸோ அதில் நம்ம ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா சுவாசம் நுழையக்கூடிய பகுதின்னு பார்த்திங்கன்னா மூக்கு. ஸோ அதுலேருந்தே முதலேருந்து தொடங்கலாங்க சார். சார், சிலர் காலையில் எந்திரிச்சோன்னு பார்த்திங்கன்னா தொடர் தும்பல் இருக்கும். பார்த்திங்கன்னா தும்பிகிட்டே இருப்பாங்க, அப்படி மூக்கில் தண்ணி வடியும், சில டைம் பார்த்திங்கன்னா கண்ணெல்லாம் பிச்சுக்கும், கண்ணெல்லாம் நீர் வடியும். இது என்ன காரணம்? இது அலர்ஜியா இல்லை ஒரு நோய் தொற்றா? இதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? ஓகே. இப்போ என்னோடய ப்ராக்டிஸில் பார்த்திங்கன்னா ஒரு 100% பேஷண்ட்ஸில் ஒரு 60% 70% இப்போ பேஷண்ட்ஸ் நம்மளுக்கு இது மாதிரி அலர்ஜி, தும்பல், அது மாதிரியான ப்ராப்ளம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இது நீங்கள் கேட்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷினு. ஏன்னா இப்போ நம்ம ஈரோட்டில் பார்த்திங்கன்னா நம்மளோட நிறையா மில்ஸு, டெக்ஸ்டைல்ஸு, நிறையா காட்டன், யான் சம்மந்தப்பட்டமான இண்டஸ்ட்ரீஸ் நிறையா இருக்குது. ஸோ அதனால் நம்ம மக்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது. ஸோ இது எதனால் வருதுன்னு பார்த்திங்கன்னா, ஒவ்வாமைன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் அலர்ஜியை. ஸோ அலர்ஜினா எதுக்கான அலர்ஜி அப்படின்னு பார்த்திங்கன்னா, அது எதாக இருந்தாலும் இருக்கலாம். நம்மளோட வெளியில் இருக்கிற மாசுபட்ட காற்றாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம வீட்டில் பக்கத்தில் இருக்கிற ஒரு தொழிற்சாலையில் உள்ள ஒரு காட்டன் டஸ்ட்டாக இருக்கலாம். ஸோ அது மாதிரி இருக்கிற சிறு டஸ்ட்னால் வர்றது தான் ஒவ்வாமை. ஸோ அதனால தான் காலையில் எந்திரிச்சோன்னா உங்களுக்கு தும்பல் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அந்த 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 டஸ்ட்டு நம்ம மூக்கில் உள்ளே போகிறப்ப நம்மளுக்கு அது ஒத்துக்காமல் இருக்கிறதுனால நம்மளுக்கு வர ஒரு பாடியில் ஏற்படுற ஒரு ரியாக்ஷன் நம்ம சொல்லலாம். சார், இது ஒரு குறிப்பிட்ட வயதினருக்கு மட்டும்தான் வருமா இல்லை எல்லாத்துக்குமே வருமா? இந்த ஒவ்வாமைன்னு பார்த்திங்கன்னா, இது சிறு வயது உள்ளவர்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒவ்வாமை எதனால் வருதுன்னு நீங்கள் பேசிக்காக நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி இருக்கும். ஸோ எதிர்ப்பு சக்தியோட வேலையே என்னென்னா, நம்ம உடலில் வெளியிலேருந்து வர எந்த ஒரு புது விஷயத்தையும் அது புதுசுங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு எதிராக எதிர்ப்பு சக்தியை தூண்டுறது. இப்போ பார்த்திங்கன்னா இது நம்ம கிருமிக்கு பண்ணலாம், இல்லை ஒரு வைரஸ்க்காக இருக்கலாம், இல்லை ஒரு பாக்டீரியாவாக இருக்கலாம். ஸோ அது மாதிரி இருந்தால் அது நம்ம உடம்புக்கு அது நல்லதை விளைவிக்கும். இப்போ இப்போ நம்ம இந்த சுற்றுப்புறத்தில் நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். நம்ம சுற்றுப்புறத்தில் நிறையா செடிகள், கொடிகள்லாம் இருக்குது, நிறையா டஸ்ட்டு இருக்குது, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத டஸ்ட்லாம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம மூக்கில் சுவாசிக்கிறப்ப நம்ம மூக்கு அதை ஏற்றுக்கணும். இது நம்ம சுற்றுப்புறத்தில் உள்ளது தான், இதுக்கு நம்ம இதோட வாழ கற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்ச்சி நம்மளோட எதிர்ப்பு சக்தி மண்டலத்துக்கு வந்தால் தான் நம்ம இந்த ஒவ்வாமை வராமல் இருக்கும். அதனால தான் இது ஆரம்பிக்கிறது பார்த்திங்கன்னா சிறுவர்களுக்கு ஆரம்பிக்கும். போக போக ஒவ்வாமையோட தன்மை குறைஞ்சிட்டே போகும்.
இப்போ உங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு அடிக்கடி தும்பல் வரும், இல்லை காலேஜ் போகிறவங்களுக்கு வரும். வேறு வயசானவங்களுக்கு வந்து அவங்க அதே சுற்றுப்புறத்தில் இருந்து பழகிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வரதுக்கான சான்ஸான ரொம்ப கம்மி. சார், இந்த மலர்கள் இல்லை இந்த விவசாய பூமி சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கும் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் இந்த மாதிரி ஒவ்வாமை வருது. அதுக்கான காரணங்களை பற்றி சொல்ல முடியுமா? இந்த விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா காற்று ரொம்ப அடிக்கிறப்ப இந்த பார்த்தீனியம் செடி அது மாதிரி இருக்கும், இல்லை போலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப வறட்சியான வெப்பத்தில் வந்து என்ன ஆகுனா ரொம்ப ட்ரை ஆகி அது வந்து காற்றுனால வந்து பல கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து பரவும். இதனால் விவசாயம் பண்ணுறவங்க இல்லை வந்து கட்டுத்தரை, நம்ம கிராமத்தில் சொல்லுவோம் இந்த மாதிரி கட்டுத்தரை வச்சுருக்காங்க, ஆடு மாடு இருக்குது, இல்லை புல்லு பிடுங்கிறது. ஸோ அது மாதிரி இருக்கிறப்ப அதுலேருந்து வர டஸ்ட்டு வந்து நம்ம மூக்கில் ஏறுறப்ப அது வந்து நம்மளுக்கு ஒவ்வாமை உண்டாக்குது. இது இல்லாமல் வந்து மழை காலத்தில் வந்து ஓதம் அதிகமாக இருக்கிறப்ப அங்கே வந்து சில ஃபங்கஸ் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஃபங்கஸ் வளர்கிற இடத்துல நம்ம தூங்கிட்டு இருக்கிற பட்சத்தில் அப்போ கூட வந்து நம்மளுக்கு இந்த அலர்ஜி அல்லது இந்த ஒவ்வாமை வந்து அதிகமாகலாம். ஸோ அதனால் கிராமப்புறங்களில் இந்த 2 காரணங்கள்னால ஒவ்வாமை வந்து காமனாக இருக்குது. வேறு நகர்ப்புறங்களில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த பெட்ரோல் டீசல்னால் வர புகை அதனால் வந்து வரவங்களுக்கு ரொம்ப அதிகம் சான்ஸ். உணவுகளால் இந்த மாதிரி அலர்ஜி வர வாய்ப்பு இருக்குங்களா? இது வந்து நீங்கள் கேட்குறது எல்லா இந்த தும்பல் இருக்கிறவங்க, அலர்ஜி இருக்கிறவங்க நம்மளை கன்சல்ட் பண்ணுறவங்க அணுகிறப்ப வந்து கேட்குற ஒரு காமன் கொஸ்டின்னு, இது மாதிரி உணவு பழக்க முறையை நான் என்ன மாற்றணும், இல்லை அதனால் வருமா? இப்போ பார்த்திங்கன்னா உணவு வந்து நம்ம வாயிலாக சாப்பிட்றோம். ஸோ உணவு வந்து நம்ம உணவு குழாயில் நம்ம போகுது. ஸோ அது வயிற்றுக்குள்ளார போகுது, செரிமானம் ஆகுது, வெளியில் வருது. வெரஸ் வந்து சுவாச குழாயில் போனால் தான் வந்து நம்மளுக்கு வந்து தூசு. ஸோ இதை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து சில பேர் வந்து இறைச்சி சாப்பிட்றப்ப, எஸ்பெஷலி இந்த மீன் சாப்பிட்றப்ப சில பேர் சாப்பிட்டோன்னே வாய் வீக்கம் வருது, வயிறு வலி வருது, இல்லை வயிற்றால இது போகிறது. ஸோ இது மாதிரி இருக்கிறதுனா அதுக்கு பேர் ஃபுட் அலர்ஜின்னு சொல்லுவாங்க. அது வந்து உணவுப் பொருட்கள்னால வருது. வெரஸ் நாம் தும்பல் அல்லது வீசிங் வர்றது வந்து சுவாசம் மூலயமா உட்கொள்கிறப்ப அதில் வர துகள்கள்னால வருது. ஸோ அதனால் உணவுக்கும் இந்த ஒவ்வாமைக்கும் பெரிய வந்து சம்மந்தம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா உலக சுகாதார மையம் WHO நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க சொல்கிற கைட்லைன்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த பால் மூலயமா வந்து ஒவ்வாமை வருதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது வந்து இப்போ அந்த கான்செப்ட் இல்லை. பால் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு நல்லா கொடுக்கலாம், அதுக்கும் ஒவ்வாமைக்கும் எந்த பெரிய சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்க. சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு அலர்ஜியால் வரக்கூடிய தும்பல் இதுக்கான தீர்வுகள்லாம் என்னென்ன இருக்குங்க டாக்டர்? ஸோ இந்த தீர்வுகள் வந்து நீங்கள் 2ஆக பிரிக்கலாம். அதாவது ஒரு டெம்பரரி, அதாவது ஒரு கொஞ்ச நாளைக்கு மட்டும் அது வேலை செய்யும், அதுக்கப்புறம் மறுபடியும் வர இருக்கும், இது ஒரு தீர்வு. 2வது வந்து இல்லை எனக்கு வந்து ரொம்ப நாளைக்கு இது வராமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்வு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒருத்தரோட வேலை என்ன வேலை செய்கிறாங்கங்கிறத பொறுத்து அந்த தீர்வை வந்து நம்ம நிர்ணயிக்கலாம். இப்போ வந்து ஒருத்தர் வந்து அவர் வந்து கிராமத்தில் வந்து ஒரு ஆடு மாடு வளர்த்துட்ருக்கிறாரு. அவருக்கு வந்து கட்டுத்துறையில் வேலை செய்கிறதுங்கிறது ஒரு இன்றியமையாத வேலை. அதே மாதிரி ஒரு 30 வயசு உள்ள ஒரு பெண்மணி வந்து அவங்க வந்து ஒரு டெக்ஸ்டைல் தொழிற்சாலையில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த சம்பாதியத்துக்கோசரம் அந்த வேலை செஞ்சு தான் ஆகணும். ஸோ அது மாதிரி இருக்கிறப்ப அவங்கள வந்து நம்ம கம்ப்ளீட்டாக அந்த பகுதியிலேருந்து நீங்கள் வேலை செய்யாதீங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க வந்து அந்த ஒரு சுற்றுப்புற சூழலில் தான் வேலை செஞ்சாகணும். பட் ஆனால் அவங்களுக்கும் நம்மளுக்கு தீர்வு என்ன சொல்ல வரலாம்னா, அவங்களோட அந்த நோயின் தாக்கத்தை குறைக்கிறதுக்கு நம்ம வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கிற இடத்துல வந்து வேலை செய்யணும், நம்பர் 1. 2வது வந்து நம்ம மாஸ்க் வந்து அணிவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து எல்லா தொழிற்சாலையிலையும் வந்து மாஸ்க் வந்து அணிவது வந்து கம்பல்சரி ஆக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேரில் வந்து அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு டெம்பரரியாக வந்து நம்ம பண்ணுற வேண்டியது. இதை வந்து இல்லை எனக்கு வந்து நான் வாழ்நாள் முழுசும் எனக்கு வந்து இது ப்ரிவென்ட்னாக இருக்கணும் அப்படின்னா, இப்போ அவங்களோட எதிர்ப்பு சக்தியை வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றுறதுக்கு, அதாவது இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு டஸ்ட்டுனால அந்த எதிர்ப்பு சக்தி வந்து ஒவ்வாமை வருதுன்னா அந்த டஸ்ட்டை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். எதனால் ஒவ்வாமை வருதுங்கிறதுக்குன்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அதுக்கு வந்து ஸ்கின் அலர்ஜன் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம போட்டு தோலில் போட்டோம்னா அதில் எந்த இடத்துல வந்து எந்த ஒரு கெமிக்கலில் வந்து உங்களுக்கு வந்து வீக்கம் வருதோ தோலில், அது வந்து உங்களுக்கு அதில் ஒவ்வாமை இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் சிறு அளவாக வந்து உங்கள் நாக்கு கீழே வச்சு அதை வந்து உங்கள் உடம்போட எதிர்ப்பு சக்தி மண்டலத்துக்கு வந்து நீங்கள் அடாப்ட் பண்ணலாம். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சப்லிங்குவல் இம்யூனோதெரப்பின்னு சொல்லுவாங்க, SLIT, சப்லிங்குவல் இம்யூனோதெரப்பின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம நாட்டிலையும் பண்ணுறாங்க, பட் வெளிநாட்டில் வந்து
நிறையா பிரபலமாக இருக்குது. எஸ்பெஷலி ஐரோப்பியா அந்த கண்ட்ரீஸில் வந்து நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக நம்ம கண்ட்ரியில் இன்னும் அந்த அளவுக்கு அந்த ஆன்டிஜன் ஃபெசிலிட்டி இன்னும் வரல. பட் இன் ஃப்யூச்சரில் வரலாம். இதை வந்து இது இல்லாமல் வந்து நிறையா நான் ஃபார்மக்கலாஜிக்கல்னு சொல்லுவாங்க. அதாவது மருந்து இல்லாத சில சிகிச்சை அப்படின்னா என்னென்னா, நம்மளோட நுரையீரலோட சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பண்ண வேண்டிய யோகா, இல்லை ஃபிசியோதெரப்பி, இல்லை ஸ்மோக்கிங், புகைப்பிடித்தல் அவாய்ட் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் பண்ணணும்னா நம்ம ஒவ்வாமையிலேருந்து நம்மளால் கொஞ்சம் தவிர்க்க முடியும். ஸோ செல்ல பிராணிகளுக்கும் இந்த அலர்ஜிக்கும் சம்மந்தம் உண்டா? இது வந்து செல்ல பிராணிகள் வந்து இந்த காலத்தில் நிறையா குழந்தைங்க விரும்பி வீட்டில் வந்து பூனை வச்சுக்கிறாங்க, நாய் வச்சுருக்காங்க. ஒரு பேஷண்ட் சொன்னாங்க பர்ஷியன் கேட்டுன்னு சொன்னார் ஒருத்தர். அது என்னென்னா, அது வந்து மிடில் ஈஸ்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்த ஒரு பூனை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ எல்லார் வீட்லேயும் ஒரு பெட் அனிமல் இருக்குது. இப்போ பெட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பேர்டு யூஸ் பண்ணுறவங்க, லைக் புறா வச்சுருக்கிறவங்க, இல்லை வந்து லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்கவங்க, இதனால வர இறகுகள்லேருந்து வர தூசனால வந்து அலர்ஜி வந்து ரொம்ப அதிகமாக வரும். நாயிலேயே பார்த்தீங்கன்னா, இப்போ நாட்டு நாய்க்கு முடி ரொம்ப கம்மி, வேற இந்த பொமரேனியன் சொல்கிறாங்க, இல்லை லேப்ரடார்னு சொல்கிறது நாய் வகைகளில் வந்து முடி உதிரல் அதிகம். ஸோ அந்த முடி உதிரிலேருந்து வர டஸ்ட்டுனால வந்து ஒவ்வாமை வந்து அதிகமாக வரலாம். ஸோ நம்ம இந்த வீசிங் இருக்கிறவங்களுக்கு, ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கு, இல்லை தும்பல் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த நம்மளோட பிராணிகளை வந்து கொஞ்சம் வீட்டுக்கு வெளியில் தூரத்தில் வைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஸோ நேயர்களே, பார்த்திங்கன்னா அலர்ஜியால் ஏற்படக்கூடிய தும்பலை பற்றி தெளிவாக டாக்டர் உமாசங்கர் அவர்கள் தெளிவாக கூறினாங்க. ஸோ இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து இணைந்து எங்களுடன் பயணம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம்.